ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆல் இன்னோசன்ட் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளின் எண்ணிக்கை. இந்த கதை வந்து ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கதையை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் அக்பர் மகாராஜா என்ன பண்ணாருன்னா, பீர்பாலை சோதிக்கலாம் முடிவு பண்ணார். சோதிக்கலாம் முடிவு பண்ணிவிட்டு பீர்பாலை வந்து கூப்பிட்டுட்டு என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் வந்து ஆறு, குளம், மக்கள், நாய், மாடு, இந்த மாதிரி விலங்குகள், எல்லா மனுஷங்கள், இவங்க எல்லாத்துடைய எண்ணிக்கையும் இருக்குது. நம்ம ஊரில் மொத்தம் எத்தனை பறவைகள் எண்ணிக்கை இருக்குது, இதை வந்து நீர் தான் வந்து பார்த்து வந்து கரெக்டான வந்து பதிலை சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த அக்பர் மகாராஜா வந்து பீர்பாலை பார்த்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த பீர்பால் என்ன நினைக்கிறாருன்னா, மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, ஓ மகாராஜா வந்து நம்மளை ஏதோ வந்து இது பண்ண டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அதுக்கு வந்து பீர்பால் என்ன சொல்கிறாரு, சரி அரசு அப்படியே ஆகட்டும், நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து கணக்கெல்லாம் சொல்கிறேன் அப்படின்றாரு. நாளைக்கு காலையில் அரசவை வந்து கூடுச்சு. அரசவை வந்து கூடின பிறகு பீர்பால் வந்து வந்தார். பீர்பால்கிட்ட வந்து அக்பர் கேட்குறாரு, பறவைகளெல்லாம் கணக்கு எடுத்தீங்களான்னு கேட்டார். நான் எல்லாத்தையும் கணக்கு எடுத்துட்டேன் அப்படின்றாரு. மொத்தம் எவ்வளோ வந்துச்சு அப்படின்றாரு. கிளிகள் 10,000, காகங்கள் 15,000, அப்புறம் கொக்கு 3,000, வாத்து வந்து 412, மயில் வந்து 300 அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து உடனே மகாராஜா சொல்கிறாரு, ஓ அப்படியா, நீங்கள் வந்து ரொம்ப புத்திசாலி, டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களே சொல்கிறாரு. அதுக்கு வந்து அப்புறம் மகாராஜா சொல்கிறாரு, இதில் வந்து ஒரு எண்ணிக்கை கூட தப்பாக இருந்தால் கூட வந்து உங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து வந்து வியந்து போன பீர்பால் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு கொஞ்சம் யோசனை தோணிட்டு அதை வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, வந்து ஒரு சில பறவைகள் வந்து ஊருக்கு போயிருக்கோம், ஒரு சில பறவைகள் வந்து புதுசாக குட்டி போட்டிருக்கோம், ஒரு சில பறவைகள் வந்து இறந்துருக்கோம், அதெல்லாம் வந்து கணக்கு சேர்த்துக்க முடியாது அப்படின்னு வந்து மகாராஜா கிட்டே வந்து சொல்கிறாரு. மகாராஜா வந்து பீர்பால் வந்து திறமையால் ஜெயிச்சிட்டாருன்றது வந்து மகாராஜா வந்து ஒத்துக்கிட்டு அவர் பண்ண முயற்சிக்காக அவருக்கு வந்து தங்க காசுகளை கொடுக்குறாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, நம்மளை யாராவது சோதிப்பாங்க, ஆனால் சோதிக்கிறத நம்ம வந்து அதை வந்து அவங்களுக்கே ரிப்பீட் பண்ணி நம்ம வந்து புத்திசாலி அப்படின்றத வந்து அவங்கக்கிட்ட நம்ம காட்டணும். இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.